हरे कृष्ण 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 हरे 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 राम राम சொல்லுங்க. राम हरे हरे ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण லைவ் வந்துச்சா? இன்னும் இல்லை மாதாஜி இன்னும் வரலையே. பாருங்க. வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வந்துருச்சு. ஓகே, எப்போ தேங்க்யூ. வந்து ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் ஷார்ட் பாகவதம் செஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்ம हरे कृष्णा ஆச்சாரியர்கிட்டயும் माताजी வாழ்க வளமுடன். பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त कांचन गौरांगी राधे बृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवती नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यं नमामि भक्तशक्तिकं। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशादेशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी प्रभुजी स्क्रीन தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது தெரியுது மாதாஜி. மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த இதனால என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 9வது அத்தியாயத்தில் பீஷ்ம பிதாவோடைய பிரார்த்தனைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தூய பக்தர் வந்து தன்னுடைய பிரார்த்தனைகளை எப்படி வைக்கிறாரு, தன்னுடைய அந்த கால சமயத்தில் என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பார்க்கணும், பார்த்துட்டு நம்ம கற்றுக்கணும் இல்லையா. அவர் தொடர்ந்து இங்கே என்ன பேசுகிறாரு அந்த ஸ்லோகனை வாசிக்கலாம். சித விஷிகா ஹதோ विष्णुदंशः शतजा परिप्लुता अत अततायिनो मे प्रशभम् अभिशासार மத்வதார்த்தம் சா பவத்து மே பகவான் கதீர் முகுந்தக. ஸோ இந்த லாஸ்ட் லைன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சா பவத்து மே பகவான் கதீர் முகுந்தக. எவ்வளோ அளவுக்கு அவர் வந்து இன்டெலிஜென்ட்டாக வந்து பிரார்த்தனை பண்ணுறாருன்றது பாருங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் முகுந்தான்ற வார்த்தைக்கு என்ன பொருள், முக்தி அளிக்கக்கூடியவர் தான் வந்து முகுந்தா இல்லையா. ஸோ இத்தனை நாள் ஒரு சத்திரியனா ஒரு கிரேட் வேரியராக அந்த அஸ்தினாபுரத்துக்கோசம் வாழ்ந்துட்டு வந்தார் இல்லையா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த கால ஸ்மரணத்தில் வந்து சாபவத்து மே பகவான் கதீர் முகுந்தக. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானை வந்து ஆம், ஆ, பகவான்
வந்து அவர் என்ன பண்றாரு நினைக்கிறார் இல்லையா? ஸோ அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளும் வந்து முகுந்தனை நினைக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ முகுந்தன் முக்தியை அளிக்கக்கூடியவர் வந்து முகுந்தா. அந்த முகுந்தனை நம்ம நினைக்கணும். எப்படி பீஷ்ம பிதாமக அம்பு படுக்கலை இருந்துட்டு தன்னுடைய பக்தியை பண்ணார் இல்லையா? அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? பீஷ்ம பிதாமகாவை நினைக்கிறதுக்கு பீஷ்ம பிதாமக நினைச்ச மாதிரி நம்மளும் நினைக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த வார்த்தையில இந்த இடத்துல நம்ம டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எல்லாரும் இப்போ இந்த திருப்பி ஸ்லோகத்தை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ சீதா விஷிகா ஹதோ சொல்லுங்க. சீதா सीता விசிகதோ विसिकाहो தம்சக दंशः சதஜ பரிப்ளுதோ साष्टज परिप्लुतो அததாயினோ மே अततायिनो मन வசவம் அபிஷாசார शबम् अभिशासार மத்வர்த்தத் ஆர்த்தம் मद्वर्धार्थम् பிரஷபம் அபிஷாசார மத் வர்த்த வத அர்த்தம். ஓகே, லாஸ்ட் லைன் ச பவது மே ச பவது में பகவான் கதீர் முகுந்தக. भगवान् முகந்தக. ஸோ இங்க என்ன சொல்றாரு பாருங்க, அவருக்கு தெரியும் இங்க வந்து ஒரு இது வந்து ஒரு யுத்த காலத்துல நடக்கக்கூடிய விஷயம் இல்லையா? ஸோ அப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணர் முழு முதற் கடவுள், பீஷ்ம பிதாமகா வந்து ஒரு பெரிய ஆச்சாரியாருன்றது நமக்கு தெரியும். ஸோ இங்க வந்து சண்டை சாதாரணமா நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா அது மேலோட்டமா பார்க்கறது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இங்க வந்து ஒரு பக்தருக்கும் கடவுளுக்கும் நடக்கக்கூடிய உறவு. ஓகேவா? அந்த உறவை தான் இங்க வந்து சொல்றார். ஓகே, ஸோ அவர் அந்த பொருளை வந்து பிரபுபாத என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். டிரான்ஸ்லேஷன் யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே தமிழ்ல கிருஷ்ணா மாதாஜி. ஹரே முக்தி அளிப்பவரான அந்த பரம புருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எனது முடிவான இலக்காக இருப்பாராக. எனது கூரிய அம்புகளால் ஏற்பட்ட காயங்களினால் கோபமடைந்ததை போல் போர்க்களத்தில் என்னை அவர் திடீரென்று தாக்க முற்பட்டார். அவரது கேடயம் சிதறி போயிருந்தது. மேலும் காயங்களினால் அவரது உடலில் இரத்தம் தோய்ந்திருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து அவருடைய புரிதல் வந்து நம்மளும் புரிஞ்சுக்கணும். அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு? ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுள் கிருஷ்ணர். இது நம்ம டெய்லி படிக்கிறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் இல்லை. பட் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறோமான்னு அது மில்லியன் கொஷின்ஸ். ஆமாவா இல்லையா? இல்லையா? நம்ம எல்லாரும் இன்னும் வந்து ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ண முடியல. நமக்கு தியரி நல்லா தெரியும், பகவத்கீதை பாகவதம் எல்லாம் தெரியும் இல்லையா? நீங்க எல்லாரும் ரெகுலரா அட்டென்ட் பண்ணுங்க. ஆனா இப்ப வந்து அவர் பாத்தீங்கன்னா நல்ல கிளாரிட்டி இருக்காரு. இத்தனை நாள் வந்து யாருக்கோசம் வேலை செஞ்சாங்க? கௌரவர்ஸ்கோசம் வேலை செஞ்சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முடிவு காலம் வந்த உடனே எவ்வளோ அளவுக்கு ஸ்ரத்தையா இருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து இன்னொரு சக்தி என்ன இருக்கு? இச்சாமிருத்தி இருக்கு. பட் நம்ம கிட்ட அப்படியெல்லாம் இல்லவே இல்லை ஒன்று இல்லையா? பட் அவர் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய குறிக்கோள், வாழ்க்கையின் குறிக்கோள் கிருஷ்ணர் லோகத்துக்கு போகணுன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவர் என்ன பண்றாரு? அவரை நினைக்கிறார். அவரை நினைச்சிட்டு இங்க என்ன பண்றாரு? அம்பு பானங்களை விடுறார். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? அவருடைய அம்பு பானத்தினால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா இல்லையா மாதாஜி? தெரியுது. அந்த இதுதான் சொன்னீங்களா மாதாஜி? அது தெரியலன்றாங்க. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம்.
மாதாஜி இப்ப தெரியுதுங்களா மாதாஜி? இன்னும் வரல மாதாஜி. சுத்திட்டே இருக்க மாட்டேன். சுத்தின்டே இருக்கு மாதாஜி. இப்போ சுத்தின்னு தான் இருக்கு மாதாஜி. சரி, இப்ப ஒரு பிக்சர் உங்களுக்கு ஆ, தெரியும். வந்துருச்சு வருது மாதாஜி. வருது சரியா? வந்துடுது So, வருது இப்ப நீங்க வருது. பாருங்க, இப்ப எல்லாரும் நம்ம அந்த 5-6 வருஷத்துக்கு பின்னாடி போறோம். அப்ப கிருஷ்ணர், பீஷ்மா எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ கிருஷ்ணருடைய உடம்பு பார்த்தீங்கன்னா பீஷ்மனால விடப்பட்ட அம்புனால அவருடைய அது கவசம் எல்லாம் வந்து செதஞ்சு அவர் உடம்புக்குள்ள போயிட்டு ரத்த மழையா வருது இல்லையா? அதனால அவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோபம் வந்துடுச்சு. ஓகேவா? யாருக்கு? நம்ம கிருஷ்ணரான முழுமுதற் கடவுளான முகுதனுக்கு வந்து கோபம் வந்துடுச்சு. கோபம் வருவான்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஜிதான் பெயர் இருக்கு இல்லையா? அவர் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், நிர்குணான் பெயர் இருக்கு. அவருக்கு நிஜமா கோவம் வந்துச்சுன்னா கண்டிப்பா இல்ல. அங்க அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வீர ரசா, சிவல்ரியஸ் ரசான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து ரசங்கள் படிச்சிருக்கோம். அதாவது 5 விதமான பிரைமரி ரசாஸ், அந்த 7 விதமான செகண்டரி ரசாஸ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரைமரி ரசாஸ்ல பாத்தீங்கன்னா சாந்த ரசா பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அஜிதான் பெயர் இருக்கு. மாதாஜி இது எங்க இருந்து வருது? அப்பாற்பட்டவர், நிர்குணான் பெயர் இருக்கு. அவருக்கு நிச்சயமா கோவம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா பிரைமரி ரசாஸ் அங்க அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வீர ரசா, சிவல்ரியஸ் ரசான் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி அது மியூட் போடுங்க மாதாஜி. அந்த லைவ்ல இருக்கும், லைவ் டியூப்ல. ரசாஸ் அந்த 7 விதமான அது எங்க போகுதுன்னே தெரியல மாதாஜி. யூடியூப்ல நீங்க மியூட் போட்டுட்டீங்கன்னா, லைவ்ல மியூட் போட்டுட்டீங்கன்னா எக்கோ வராது. ஓகே. சோ இப்போ அந்த பிக்சர் தெரியுது இல்லையா உங்களுக்கு? ஓகே. இப்ப சோ தெரியுது மாதாஜி. அதாவது சாந்த ரசா, தாசிய ரசா, சாக்கிய ரசா, நமக்கு எல்லாருக்கும் வாத்சல்ய ரசா ரசாஸ்ல பாத்தீங்கன்னா வாத்சல்ய ரசா, தாசிய ரசா, சாக்கிய ரசா, இதுக்கெல்லாம் நமக்கு உதாரணம் தெரியும் இல்லையா? இது வந்து பொதுவா நடக்கிற விஷயங்கள். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அஜிதான் பெயர் இருக்கு. மாதாஜி இது எங்க எக்கோ ஆகுது மாதாஜி. அவருக்கு நிச்சயமா கோவம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எக்கோ இருங்க ஒரு நிமிஷம் பாக்குறது என்னன்னு எனக்கு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அந்த ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். கிளியரா இருக்கு, நீங்க பேசுறது கிளியரா கேக்குது. 5 ரசங்கள் இருக்கு இல்லையா மாதாஜி? இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்லை தானே? கிளியரா தான் இருக்கு மாதாஜி. ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 ரசத்துக்கு நம்ம உதாரணம் இத்தனை நாள் காமனாக படித்தோம் இல்லையா? சாக்கிய ரசன்னா அர்ஜுனன், தாசிய ரசன்னா ஹனுமன், வாத்சல்யன்னா யசோதா மாதா, மாதுரிய ரசன்னா கோபிகள், ராதாராணின்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த வீர ரசத்துக்கு மாத்திரம் பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாவீரர் இல்லையா? அந்த அவர் தான் சீனியர் மோஸ்ட் பர்சன். அவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இந்த பௌதீக செயல்களை செஞ்சுட்டு கடைசி நிமிஷத்தில் அந்த முகுந்தன் மேலே மனசை வச்சார் இல்லையா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை தான் நடக்குது. இப்போ பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மா இருக்கோம், கணவன் மனைவி இருக்கோம், எவ்வளோ நேரம் அன்பாக பேசுகிறோம் இல்லையா? கோவத்தில் சண்டையும் போடுறோம் இல்லையா? அது மாதிரி இங்கே கடவுள்கிட்டயும் அந்த ரசங்கள் இருக்கு. அப்போ அதன் மூலயமா பக்தியை வந்து செலுத்தி முக்தி அடைஞ்ச பக்தர்களும் இருக்காங்கன்றதை நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு காதலன் காதலிக்கு இருந்தா எப்படி ஒரு அன்பு பரிமாற்றம் ஆகும். இப்போ ஒரு காதலன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எப்படி வந்து அவங்க வந்து சண்டை போடுவாங்க. எப்படி சண்டை போட்டாவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மெல்லமாக அடிச்சுப்பாங்க இல்லையா? அது மாதிரி இவர் போடுற ஒவ்வொரு அம்பு பானங்கள் கிருஷ்ணருடைய உடம்பு வந்து சாதாரண உடம்பு இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சடென்டல் பாடி. அதுலேருந்து வந்து ஒரு காயப்படும், ரத்தம் வரும், சீவு அதெல்லாம் ஒன்றுமே இல்லாது. அது வந்து டிரான்சடென்டல் பாடி, திவ்யமான ஆன்மீக உடல். நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது, சீல், ரத்தம், தசைனால் ஆனது, அழியக்கூடியது. பகவான் வந்து அப்படி இல்லை. ஸோ இது சாதாரணமாக நம்ம புரிஞ்சிக்கூடாது.
அவருடைய பாடி வந்து டிரான்சென்டென்டல் பாடி, அதுலேருந்து ஒன்றுமே ஆகாதுன்றதை புரிஞ்சுக்கணும். இவர் போடுற ஒவ்வொரு அம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒவ்வொரு மலராக வந்து எப்படி ஒரு காதலன் வந்து காதலி மேலே பூவை போட்டு அடிப்பான் இல்லையா, அப்போ வந்து அந்த பூவை போட்டு அடிச்சாங்கன்னா யாருக்காவது வலிக்குமா? வெளிக்காது. வலிக்காது. அது மாதிரி தான் அவர் போடுற ஒவ்வொரு விஷயத்தையும் பகவான் ஏத்துக்கிறாரு. ஓகேவா? ஸோ அங்க வந்து ஒரு லவ்வருக்கும் இல்லை இன்னொரு லவ்வருக்கும் நடக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லவ் இருக்கு இல்லையா, அதுதான் இங்க நடக்குது. பட் வெளி தோற்றத்துக்கு என்ன பண்றாரு, கோபம் வர்ற மாதிரி கோபம் வந்து இறங்கி வராரு இல்லையா. ஸோ அவருக்கு இங்க என்ன ஆசை பார்த்தீங்கன்னா, பீஷ்ம பிதாமகருக்கு அவருடைய அழகை ரசிக்கணும் இல்லையா. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அர்ஜுனன் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருந்தாரு, முன்னாடி வந்து பீஷ்மா இருக்காரு. யாருக்கு ரொம்ப அழகு பார்க்க முடியும்? யாரால? கிருஷ்ணரை தான் பார்க்கலாம். கரெக்ட் மாதாஜி சார். ஸோ பீஷ்மர் வந்து கிருஷ்ணருடைய அழகை வந்து அவ்வளோ அளவுக்கு ரசிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நீங்களும் அப்படியே அந்த கற்பனைக்குள்ள போகணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்மேக வண்ணம் உடம்பு இருக்கு, அங்கங்க வேர்வை துளிகள், இங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவம், கூந்தல் வந்து அந்த காற்றுனால கலைஞ்சி இருக்கு. அங்க குதிரைகள்லாம் போறதுனால வரக்கூடிய தூசிகள்லாம் அவர் முகத்திலையும் கூந்தல்லையும் படிஞ்சிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணருக்கு சுருள் முடின்னு சொல்லிட்டு இல்லையா. இங்க வந்து அவருக்கு வயசு வந்து 125 வயசு இருந்தாலும் நவ எவ்வளமா இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பார்க்கறாரு, ரசிக்கிறாரு, ஆனந்தப்படுறாரு. எப்படா எனக்கு வந்து மோட்சம் கொடுப்பாரு இந்த முகுந்தன் சொல்லிட்டு காத்துட்டு இருக்காரு இல்லையா. யாராவது காப்போமா? நம்ம எல்லாம் தோசை இட்லி ஆர்டர் பண்ணிட்டு காத்து இருக்கிறோம், ஆமாவா இல்லையா இல்லையா. இவரு பாத்தீங்கன்னா நம்ம மரணத்துக்கோசம் எப்ப நான் அந்த நித்தியமான லோகத்துக்கு போவேன், கோலோக்ல விருந்தாவனத்துக்கு போவேன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காரு. எப்போ என்ன வந்து முகுந்தன் வந்து எனக்கு முக்தி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கோவத்துல தன்னுடைய இன்னொரு பக்தரான நண்பனான அர்ஜுனனை காப்பாத்தணும், இவன் என்னடா இப்படி அம்புமலையை போயிடுறானேன்னு சொல்லிட்டு அவருடைய பீஷ்மாவுடைய ஆசையை, அதாவது ஆயுதம் தூக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு அவருடைய சபதம் இல்லையா, ஆசை. கிருஷ்ணருடைய என்ன வாக்கு சொன்னாரு, நான் ஆயுதம் தரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாரு இல்லையா. ஸோ அந்த காட்சியை தான் நம்ம இங்க பாக்குறோம். ஸோ அவர் வந்து சுப்ரீம் பர்சன் கிருஷ்ணர், அவர் அஜித்தா. இங்க நடக்கிற விஷயம் வீரரசா, இதை வந்து நம்ம மனசுல பதிவு வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பர்பட்குள்ள போகலாம். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. இங்க பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்றார். கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இருக்கார். என்னடா அர்ஜுனனுக்கு இப்படி இருக்காரு, அப்படி இல்லை. அது இங்க நிஜமா வந்து அவர் வந்து பார்ஷியல், பட் எல்லாருக்கும் சமமானவர். அதுவும் உண்மை, இதுவும் உண்மை. தன்னுடைய பக்தருக்கு வந்து ஸ்பெஷல் கேர் கொடுக்குறார் இல்லையா. அது அர்ஜுனனா இருந்தா அங்க சாக்கிய பாவம், இங்க பீஷ்மா இருந்தா அங்க வீர ரசாயி இருக்கு. ரெண்டு பேருடைய ஆசையும் நிறைவேற்றுறார் இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமா புரிஞ்சுக்க கூடாது. இங்க பக்தன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஆசையை நிறைவேற்றுறாரு. அதாவது அந்த எதிரி பாவம் இருக்கும் இல்லையா, அந்த எதிரி ரோல் பிளே ஆஃப் எனிமி கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் எனிமிட்டி பிளே ரோல் பிளே பண்றதுனால கிருஷ்ணருக்கு வந்து சந்தோஷம் வருது. எப்படி அந்த ஜெய விஜயன் கிட்ட வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, நீ வந்து சீக்கிரமா என்கிட்ட வரையா இல்லை நிறைய நாள் நல்லவனா இருந்து வரையான்னு அவருக்கு வந்து ஒரு இச்சை இருக்கு இல்லையா, சண்டை போடணும்னு ஒரு துருதுருன்னு இருக்கிறதுனால அவர் சண்டை போட்டாருன்றது நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து கிருஷ்ணருடைய சேவையில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். யசோதா மாதா, ரோஹிணி தாயார் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பகவானுக்கு தாய் ஸ்தானத்தை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு ரசத்துல வந்து அவருக்கு சேவை செய்யறாங்க. இதுல வந்து நம்ம தப்பா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிப்பா நானும் எனிமி ஆகுறேன்னா அதெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு அழகான ரசங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம எடுத்துட்டு அவர்கிட்ட அன்பு பண்ணலாம். ஓகேவா. ஸோ பகவானுக்கு யாருமே இல்லை, நண்பனும் இல்லை, எனிமியும் இல்லை. அவர் வந்து என்னைக்குமே யாராலும் கான்குயர் பண்ணவே முடியாது. ஆத்மா ராமா அவர் இல்லையா, அன்கான்கரபிள் அஜிதா இல்லையா, அவர் பெற்றப்பட்டவர்னு தெரியும் இல்லையா. அவரால் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்துக்கும் போக முடியும். இங்கே என்னடா சண்டை போடுறாரே அப்படின்னா இவர் வந்து கீழானவர்னா சத்தியமா அப்படி இல்லவே இல்லை. அந்த விஷயத்துல கூட அவர் வந்து சந்தோஷம் அடைகிறார். ஓகேங்களா. எப்படி வந்து சண்டை போடணும்னு ஆசை வரும்போது அந்த ஜெயா விஜயன் வந்து கீழே வந்து என்னென்னவா வந்தாங்க சொல்லுங்க. கசிப்பு, ராவணன், கும்பகர்ணன், அப்புறம் சிசுபாலன்
ஓகே, சூப்பர் மாதாஜி. ஸோ இது மாதிரி எல்லாம் உறவுகள் எடுத்துட்டு அவதாரங்களுக்கு வந்தார் இல்லையா? அங்கங்க ஒவ்வொரு லீலையை எடுத்தார் இவரு. நமஸ்கிருத்யம் மாதாஜி நரம் செய்வ நரோத்தமம். மியூட் பண்ணுங்க. மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி யாரோ. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி அங்க உறவுகள் வந்துச்சு இல்லையா? வியாசம் ததோ ஜெய ரேவதி மாதாஜி ஸோ இந்த ரசங்கள் மூலியமா அவர் வந்து பிரார்த்தனை காமிக்கிறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்பால நடக்கிறது இல்லையா? அந்த உடம்ப வந்து பியர் பண்ணாலும் நம்ம சாதாரணமா அவர் உடம்பு காயமாச்சு அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அது ஆன்மீகமயமான உடம்பு, ஸ்பிரிச்சுவல் பாடி. கடவுளுக்கு யாருமே எதிரி இல்லை இல்லையா? எதிரி இல்லாதவர் தான் கடவுள் இல்லையா? ஸோ அவர் பீஷ்மாக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, அவர் அழகா பார்க்கணும், என்னோட மரண சமயத்துல பார்க்கணும். அது நடந்துச்சு இங்க. ஸோ இங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வர வேண்டிய அவசியமே இல்லை. அம்மாவா இல்லையா? ஆமா இல்லையா? இப்படி ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண மனிதன் மாதிரி வந்திருக்காரு. எப்படி அவர் யோசிச்சு பாருங்க. இதனால பீஷ்மருக்கும் ஒரு இது இருக்கு, என்னோட அன்பு அவருடைய உடம்ப தொலைச்சிச்சு, ரத்தம் வந்துச்சு. இதெல்லாம் சாதாரணமா நடக்கிற விஷயங்கள். ஒரு மனிதனுக்கு நடுவுல நடக்கக்கூடிய விஷயம். ஆனா இங்க வந்து ஒரு தூய பக்தன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாகவதத்துல என்ன சொல்றாங்க, பியோர் டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பாகவதம்ன்றது அமல புராணம், ஸ்பாட்லெஸ் புராணம். அது பக்தர்களையும் பக்தியை பத்தியும் தான் நமக்கு பகவானை பத்தி சொல்லுது. அதனால இந்த மூலியமா நம்ம பியோர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி தான் அவரை வந்து அடைய முடியும். அவர் பியோர் டிவோஷன் பண்ண தூய பக்தி, கலங்கமற்ற பக்தி, தூய பக்தி தொண்டு, அன்அலாய்டு, அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட். அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு கலங்கமும் இல்லாம, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம அவர் தூய பக்தி பண்ணார். நான் பண்ணக்கூடிய பக்தி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துமான்னா அதுதான் தூய பக்தி. அந்த பக்தியை பண்ணி அவருடைய அழகு, அந்த டிரான்சடென்டல் திவ்யமான அழகு, ஆன்மீகமான அழகை வந்து அனுபவிச்சாரு பீஷ்ம பிதாமகா இல்லையா? ஸோ அது மாதிரி இதனால 2 பேருக்குமே வந்து பக்தர்களுக்கும் சரி கடவுளுக்கும் வந்து ஒரு புகழ் இல்லையா? ஸோ இப்போ அர்ஜுனன் பார்க்குறாரு, என்னடா இவரு கிருஷ்ணர் இப்படி ஓடி போறாரே, இப்படி போனா நல்லது இல்லையேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அவரை போய் பிடிச்சிக்கிறார் இல்லையா? நீங்க சபதம் எடுத்திருக்கீங்க, விட்டுருங்க அர்ஜுனன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ லவ்வர் கோஸ் டு ஏ லவ்வர். ஒரு காதலன் கிட்ட போற மாதிரி பீஷ்ம பிதாமகா கிட்ட கிருஷ்ணர் போறார் இல்லையா? கொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அவரு கொன்னணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுக்கு பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தனை வந்து ப்ளீஸ் பண்ணணும், தயவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இதை பண்றார். ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாம் தெரியும் அவர் முகுந்தான்னு சொல்லிட்டு. ஒரு பிக்சர் மாத்திரம் பார்த்து காமிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதில் நமக்கு டேக் ஹோம் மெசேஜஸ் நிறைய இருக்கு. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மாத்திரம் சொல்லி முடிச்சிடுறேன், டைம் ஆயிடுச்சு இல்லையா? மாதாஜி ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, பீஷ்ம பிதாமகாக்கு எப்படி வந்து மோட்சம் கிருஷ்ணரை அடையணும்னு நினைச்சாரோ இல்லையா, அது வந்து இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணரை அடையணும், அதாவது அதுதான் வந்து நித்தியமான வாழ்க்கை, அங்கே போய் நம்ம வாழணும் இல்லையா? ஸோ அந்த கோல் நமக்கும் இருக்கணும். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூடு எப்படி கடவுள் மேலே நம்ம அன்பு பக்தி பண்ணணும், அது வந்து நித்தியமான பக்தியாக இருக்கணும்னு பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக விஷயங்களை வச்சு நம்ம பக்தி பண்ண முடியாது இல்லையா? எப்போ ஒருத்தர் வந்து பௌதிக ஆசைகள் இருக்கோ அவனால வந்து ஆன்மீகத்துல வந்து அவ்வளவுக்கு முன்னேற முடியாது. ஸோ அந்தே நாராயண ஸ்மிருதி, அதுதான் வாழ்க்கையினுடைய பக்குவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பீஷ்ம பிதாமகாவுடைய குணாதிசைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக கடைசி நேரத்தில் வந்து நினச்சிட்டார் இல்லையா? அப்புறம் வந்து அவருக்கு பயம் இல்லை, தைரியம் இருந்துச்சு, அவருக்கு வந்து ஆன்மீக ஞானம் இருந்துச்சு, தன்னுடைய பக்தியில் திடமாக இருந்தார், பக்தர்களுடைய சங்கத்தோடு இருந்தார், ஃபுல்லாக சரணாகதியானார். அதனால தான் இதெல்லாம் பண்ணதுனால தான் யார் வந்தாராங்க? பீஷ்ம பிதாமகா வந்தாரு இல்லையா? எல்லாருக்கும் வந்தாருன்னா பார்த்தா இல்லை,
ஒன்று நமக்கு தெரியும் சைத்தன்ய சரிதாமிரத்தில் வந்து ஹரிதாஸ் தாக்கூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவை பார்த்து அவருக்கும் அங்கே இச்சாமிருத்தி இருந்துச்சு இல்லையா? அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை நினைச்சிட்டு அவரை பார்த்துட்டே உயிரை விடணும்னு கேட்குறாரு ஹரிதாஸ் தாக்கூர் நாமாச்சாரியார். அந்த ஆசையை நிறைவேற்றுறாரு, அவருக்கு ஈமக்கடனும் பண்றாரு. இது மாதிரி தூய பக்தர்களுக்கு வந்து கிருஷ்ணர் பக்த வட்சலன் என்னன்னாலும் பண்றாரு. ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு பீஷ்ம பிதா கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் இஸ் நாட் ஒன்லி சிம்பிளி லிபரேஷன் பட் அன்வேவரிங் ரிமெம்பரன்ஸ். என்னைக்குமே தடை இல்லாம கடவுளை வந்து நம்ம நித்தியமா கடவுளை நினைச்சிட்டே இருக்கணும். கீர்த்தனைய சதாஹரின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு இல்லையா? யோசிச்சு பாருங்க, சண்டை காலத்துல வந்து யாரையாவது நம்ம அப்பா அம்மா நினைப்போமா, வீட்டுக்காரர் நினைப்போமா, பசங்களை நினைப்போமா? வேலைக்கு போனாவே எதை நினைக்கிறோம்? எல்லாத்தையும் மறந்துடுறோம். ஆமாவா இல்லையா? சொல்லுங்க. ஆமா ஆமா மாத்த இல்லையா? அது மாதிரி இருக்கும்போது பீஷ்ம பிதாமக அந்த யுத்த காலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவரை நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம டேக் ஹோமா மெசேஜா எடுத்துட்டு ஸோ ஃபுல்லா கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இங்க நடந்த சண்டை எல்லாமே வந்து ஆன்மீக மயமானது. ஸோ கிருஷ்ணருக்கு எதிரி இல்லை, அவர் உடம்பு காயமாகிறது இல்லை, அவர் வந்து அன்பை தான் ஏத்துக்கிறார் இல்லையா? ஸோ எப்படி சுதாமா கொஞ்சம் அவல் கொடுத்தா கூட அதை ஏத்துக்கிட்டாரு இல்லையா? அது மாதிரி அவர்கிட்ட இருக்குதெல்லாம் அன்பு தான். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக பார்வையோட அவர் மேல அன்பு காதல் பண்ணலாம் எல்லாரும் சேர்ந்து. ஸோ அந்த அவருடைய தாமரை திருவடிக்கு போறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகும். ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य जय हरिदास ठाकुर की हरे जय. कृष्ण जय जय श्रील प्रभुपाद की जय. जय All glories to assembled devotees. Hare Krishna. All glories to हरे Guru कृष्ण and हरे Gauranga. कृष्ण Hare Krishna. Thank you हरे everyone. कृष्ण हरे कृष्ण